ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது யாரை பற்றினா த லெஜண்ட் ஜானி டெப், த கிரேட் ஸ்டோரி ஆஃப் ஜாக் ஸ்பேரோ. இவர் யாருன்னு உங்கள் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். இவர் உங்கள் ரோல் மாடலாக கூட இருக்கலாம். அப்படி இருக்கிறப்ப இவரோட வாழ்க்கையை பற்றி தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் உங்கள் கார்த்தி, இது நம்ம கேகேஆர் சேனல். இவர் 1963 அப்போது அமெரிக்காவில் இருக்கிற ஓப்பன் ஸ்பேரோங்கிற ஒரு சின்ன சிட்டியில் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் 4வது பையனாக பிறந்தது தாங்க நம்ம ஜானி டெப். நம்ம வீட்டில் பையன் பொண்ணு பிறந்தா நம்மளாம் சந்தோஷப்படுவோம். பட் இவர் வீட்டில் இவர் பிறந்ததுன்னு நினச்சி இவங்க ஃபேமிலியே சோகமாக இருக்கிறாங்க. அது ஏன்னு பார்த்தா இவரோட ஃபேமிலி சுச்சுவேஷன் தான். அப்படி என்னடா ஃபேமிலி சுச்சுவேஷன்னு பார்த்தா, இவரோட அப்பா ஒரு சிவில் இன்ஜினியர். ஆனால் ஒரு வேலை கூட உருப்படியாக கிடைக்கலாங்க. இதனால் அவரோட ஃபேமிலிக்கு ஒரு வேளை சாப்பாடு கூட வாங்கி தர முடியாத நிலமை. ஆனாலும் ஜானி டெப்போட அப்பா நிறைய கம்பெனிக்கு வேலை தேடி போவாராமா. ஆனால் அங்கேயும் வேலை கிடைக்கல. அப்படியே கிடைச்சாலும் அவங்க இருக்கிறதுலேருந்து ரொம்ப தூரத்தில் தான் வேலை கிடைக்குமாங்க. இப்படியே ஒரு வாழ்க்கை போக போக மனசு கஷ்டத்தில் சரக்குக்கு அடிமையாயிட்டாருங்க. இவர் ஃபேமிலி அமெரிக்காவில் மொத்தம் 20 சிட்டிஸுக்கு மேலே மாறி போயிருக்காங்க. இப்படி இருக்க நம்ம ஜானிக்கும் வேறு இடத்துக்கு போனாலும் ஃப்ரெண்ட்ஸ் யாருமே பர்மனெண்ட்டாக கிடைக்கலையாமுங்க. இவர் ஒரு ஸ்கூலுக்கு கூட உருப்படியாகவும் போக முடியல. இவங்க ஃபேமிலியில் வேறு ஜானியோட அப்பா சரக்குக்கு அடிமையாயிட்டனால அவங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் அடிக்கடி சண்டை வருமாங்க. நம்ம ஜானி சின்ன வயசில் ஃப்ரெண்ட்ஸோடு இருந்ததை விட தனிமையில் இருந்தது தான் அதிகமாமா. ஆனாலும் தனிமையில் இருக்கிறப்ப இவருக்கு கிட்டார் வாசிக்கிறது ரொம்ப பிடிக்குமாங்க. இப்படியே லைஃப் போயிட்டு இருக்கிறப்ப அவங்க ஃபேமிலி கஷ்டம்லாம் அதிகமாகுது. இதை பார்த்த ஜானியோட அம்மா ஒரு சின்ன மோட்டரில் வேலைக்கு போகிறாங்க. அதில் கிடைக்கிற காசை வச்சு அவங்க பசங்கள்லாம் பார்த்துக்கிறாங்க. ஆனால் ஃபேமிலியில் சண்டை அதிகமாகிட்டே போகுது. ஒரு சுச்சுவேஷனில் இவங்க அம்மாவும் அப்பாவும் பிரிஞ்சிடுறாங்க. அப்புறம் நம்ம ஜானி அவங்க அம்மா கிட்ட தான் வளர்கிறாரு. அவங்க அம்மாவும் இவர் ஒரு ஸ்கூலில் கஷ்டப்பட்டு சேர்த்தி விட்றாங்க. பட் இவருக்கு நான் ஸ்கூலுக்கு போகவே பிடிக்கல. கிட்டார் வாசிக்க தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரு நாள் ஸ்கூலில் தனியாக கிட்டார் வாசிச்சுட்டு இருந்திருக்காரு. அப்போ இவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க, நீ தான் நல்லா கிட்டார் வாசிக்கிறீல, எங்கள் பேண்டில் வந்து நீ சேர்ந்துக்கிறியான்னு கேட்குறாங்க. அவர் என்ன வேணான்னா சொல்லியிருப்பார். கன்ஃபார்மாக போய் ஜாயின் பண்ணிக்கிறாரு. அதில் கிடைக்கிற காசை வச்சு அவரோட ஃபேமிலிக்கும் தராரு. இதெல்லாம் பார்த்து நம்ம ஜானியோட அம்மா வாழ்க்கையே வெறுத்துறாங்க. இதனால் அவங்களும் ட்ரக்ஸுக்கு அடிமையாகிறாங்க. இப்படியே அவங்களோட வாழ்க்கையும் போயிட்டே இருக்கிறப்ப ஜானி 1 வீக் ஸ்கூலே போகலை. இதில் சந்தேகமாக இருந்த அவங்க அம்மா நேராக ஸ்கூலுக்கே போய் பார்த்துட்றாங்க. ஸ்கூலுக்கு போய் பார்த்தா தான் தெரியுது அவர் ஸ்கூலை விட்டே நின்ட்டாருன்னு. என்னடா இது ஸ்கூலை விட்டு நின்ட்டானேன்னு பார்த்தா, நம்ம ஜானி ஸ்கூலில் சொல்லியிருக்காரு, எனக்கு கிட்டார் வாசிக்க தான் ரொம்ப பிடிச்சிருக்கு, ஸ்கூல் ஒர்க்லாம் பிடிக்கல அப்படின்னு சொல்லி நின்றுறாரு. இப்படியே கொஞ்ச நாள் போகுது. அவரும் ஸ்கூலை விட்டு நின்றுட்டு வீட்டில் இருக்கார். அப்போ ஒரு நாள் அவங்க பேண்டில் இருந்த எல்லாருமே ஜானியை மீட் பண்ண வராங்க. ஜானியை பார்த்து அவங்க ஜானிக்கிட்ட சொல்கிறாங்க, ஜானி லாஸ் ஏஞ்சல்ஸ் போகலாமா, அங்கே போனால் ஹாலிவுட்லாம் இருக்குது, அங்கே போனால் நம்ம பேண்டுக்கு நல்ல சான்ஸ்லாம் கிடைக்கும், அங்கே போகலாமான்னு கேட்குறாங்க. நம்ம ஜானியும் ஒரு வழியாக வேண்டாம் வெறுப்பா சரி போகலான்னு சொல்கிறாரு. அப்புறம் அவங்களும் லாஸ் ஏஞ்சல்ஸ்லாம் போயிடுறாங்க. போனோன்னே ஒரு சின்ன டீம் ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறாங்க. டீமுக்கு பார்த்தீங்கன்னா சிம்ஸ்கன்னு பேர் வைக்கிறாங்க. நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க. ஆனால் நாளுக்கு நாள் செலவு மட்டும்தான் அதிகமாகிட்டே போகுது. இதை அவங்களால சமாளிக்கவே முடியல. இவங்களுக்கும் ஆஃபரும் எதுவுமே வரல. நாள் போகுது. இப்படியே இவங்க டீமில் இருக்கிற எல்லாரையுமே அவங்கவுங்க சொந்த ஊருக்கு போயிடுறாங்க. பட் நம்ம ஜானியோட சுச்சுவேஷன், ஃபேமிலி ப்ராப்ளம், இப்படியே அவர்கிட்ட காசும் இல்லை, என்ன செய்கிறதுனே தெரியாமல் நடுத்தருவில் நிற்கிறார். இந்த சுச்சுவேஷனில் லாஸ் ஏஞ்சல்ஸில் இருக்கிற ஒரு பேண்டில் சான்ஸ் கிடைக்குது. அதில் போய் ஜாயின் பண்ணுறாரு. அதில் கிடைக்கிற காசு அவரோட ஃபேமிலிக்கும் அனுப்புகிறாரு. அந்த பேண்டில் ஒரு பொண்ணையும் லவ் பண்ணுறாரு. அந்த பொண்ணோட பேர் லாரியாசன். இவரோட 20வது வயசில் அந்த பொண்ணையும் கல்யாணம் பண்ணிடுறாரு. அப்படியே லைஃப்பும் போகுது. மியூசிக்லையும் அவ்வளோ பெருசாக ஒன்றும் சாதிக்கலை. லைஃப்பை ரன் பண்ணுறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த சுச்சுவேஷனில் இவர் பார்க்காத வேலையே இல்லையாமாங்க. பெட்ரோல் பங்கில் பெட்ரோல் போடுறதுலேருந்து, தெருவில் பேனா வைக்கிறதுலேருந்து, இந்த மாதிரி எல்லா வேலையும் பார்த்துருக்காரு. இதை பார்த்த இவரோட ஒய்ஃப் லாரியாசனுக்கு மனசே இல்லைங்க. அதனால் அவங்களோட எக்ஸ் பாய் ஃப்ரெண்டுக்கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணி விடுறாங்க. அந்த எக்ஸ் பாய் ஃப்ரெண்டு யாருன்னு பார்த்தா, நம்ம கோஸ்ட் ரைடர் படத்தில் நடித்த நிக்கோலஸ் கேஜ் தாங்க அந்த எக்ஸ் பாய் ஃப்ரெண்டு. ஆனால் என்னதான் இருந்தாலும் ஒய்ஃபோட எக்ஸ் ஆச்சு. அதனால நம்ம ஜானி ஒரு வேண்டா வெறுப்பாக தான் அவரை போய் பார்க்குறாரு. நிக்கோலஸ் கேஜ் இவரை பார்த்ததும், உனக்கு மியூசிக்கெல்லாம் சான்ஸ் கிடைக்குமான்னு தெரியல, பட் உன் பாடி மூமெண்ட்ஸ், உன் ஆட்டிடியூட்லாம் பார்க்குறப்ப ஒரு ஹீரோவாக ஆகிறதுக்கு உனக்கு சான்ஸ் கிடைக்கும்னு சொல்கிறாரு. இதை கேட்டது நம்ம ஜானி என்ன வேணாம் நான் சொல்லிடுவார். ஆனால் அவர் சொன்ன எல்லா கேரக்டருமே சும்மா சின்ன ரோல் தானாமாங்க. பட் நம்ம ஜானி எந்த ரோல் கொடுத்தாலும் சும்மா பர்ஃபெக்டாக நடிப்பாராமா.
இவர் நடித்த நைட்மேர் ஆஃப் யங் ஸ்ட்ரீட், கன்னடியன் டிவி சீரியல்ஸ் 21 ஜம்ப் ஸ்ட்ரீட் இதெல்லாம் வேறு லெவல் ஹிட் ஆகிருக்குங்க. இதுக்கப்புறம் நம்ம ஜானி அமெரிக்கா ஃபுல்லாக ஃபேமஸ் ஆகிடுறாருங்க. அமெரிக்காவில் இருக்க டீனேஜில் இருக்க எல்லாருக்கும் இவர் ரொம்ப பிடிக்குது. ஆனால் இவருக்கும் இவரோட ஒய்ஃப் லாரியா சன்னுக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகிடுது. இதனால் இவங்க 2 பேரும் பிரிஞ்சிடறாங்க. இதெல்லாம் பார்த்து நம்ம ஜானியோட மனசு ரொம்ப உடஞ்சிருக்கு. ஆனால் இதெல்லாம் தன்னோட நடிக்கிற லைஃப்பில் பாதிக்கக்கூடாது அப்படின்னு கான்சன்ட்ரேஷன் பண்ணி நடிக்கிறாரு. இவர் ஒய்ஃப் பிரிஞ்சதுக்கப்புறம் இவரும் வேறவங்களெல்லாம் லவ் பண்ணுறாரு. பட் ஆனால் இவருக்கு கிடச்சதெல்லாம் ஏமாற்றம் மட்டும்தாங்க. இதுக்கெலாம் அசராத நம்ம ஜானி அவரோட நடிக்கிற விதம், வித்தியாசமான கேரக்டரு எல்லாத்தையும் அப்படியே கவர்ந்து இழுக்குதுங்க. ஆனால் என்ன தான் ப்ரொஃபஷனல் லைஃப் நல்லா இருந்தாலும் இவரோட பர்சனல் லைஃப் அப்படி இல்லை. இவரோட லைஃப்பில் இவரை ஏமாத்தின எல்லாத்தோட பேரையுமே தன்னோட உடம்புல பச்சை குத்தி வச்சுருக்காரானுங்க இப்போ வரைக்கும். இவர் சொன்ன ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தா, ஒருத்தருக்கும் ஒரு விஷயத்தில் லக் இருக்கும். ஆனால் எனக்கு லக்கே இல்லாத ஒரே விஷயம்னா அது லவ் மட்டும்தான் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அப்படியே ஒரு நாள் இவர் நடித்த எல்லா படத்தையும் ஒன்றா போட்டு பார்க்குறாரு. அப்போ தான் இவருக்கு தெரிய வருது, நம்ம நடித்த ஒரு படம் கூட இவரோட பொண்ணுங்களுக்கோ ஒரு குழந்தைகளுக்கோ பிடிச்ச மாதிரியே இல்லைன்னு இவருக்கு தெரிய வருதுங்க. இவருக்கு இப்படியே எவ்வளோ சான்ஸ் கிடச்சாருக்கு ஒரு நல்ல படம் கூட கிடைக்குன்னு ரொம்ப திங்க் பண்ணிட்டுருக்காருங்க. ஒரு வேளை நம்ம நடிக்கிறதுனா சரியில்லையோ அப்படின்னு திங்க் பண்ணிக்கிட்டே இருந்துட்டு ஒரு 2 வருஷம் ஃபுல்லாக ஆக்டிங் கிளாஸ் போயிருக்காரு. அதுக்கப்புறம் தான் திருப்பி இந்த சினி ஃபீல்டுக்குள்ளேயே வந்திருக்காருங்க. இதுக்கப்புறம் இவருக்கு ஒரு சான்ஸ் ஒன்று கிடைக்குது. அது எந்த படம்னு பார்த்தோன்னா அவன் பைரட்ஸ் ஆஃப் தி கரீபியன் படம் தாங்க. இதுக்கு நம்ம ஜானியை கூப்பிட்ருக்காங்க. இந்த படத்தை 1999 வால்ட் டிஸ்னி எடுக்கிறாங்க. இந்த படத்தில் நடிக்கிற எல்லாருக்கும் எல்லா கேரக்டரும் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் நம்ம பைரட்டுன்ற கேரக்டருக்கு மட்டும்தான் யாரை ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு தெரியல. அப்போ தாங்க ஃபிக்ஸ் பண்ணுறாங்க, நம்ம ஹியூ ஜாக்மனை போடுறாங்க. இந்த கேரக்டரில் போட்ட ஹியூ ஜாக்மன் யாருன்னு பார்த்தா நம்ம வொல்வரின் படத்தில் நடித்த ஹீரோ தாங்க இந்த ஹியூ ஜாக்மன். ஆனால் இவர் இது ஒரு சின்ன கேரக்டரு, அதனால எனக்கு இந்த ரோல் வேணான்னு சொல்லிடுறாரு. அப்புறம் தான் ஒரு ஸ்கிரிப்ட் ரைட்டரு நம்ம ஜானியை பார்த்துட்டு இந்த ரோலுக்கு நம்ம ஜானிக்கு கொடுக்கலாமே, இது ஒரு சின்ன ரோல் தானேன்னு நம்ம ஜானியை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஜானி வராரு. இந்த ஸ்கிரிப்டை படித்து பார்த்ததும் ஜானி நினச்ச மாதிரி சில்ட்ரன்ஸுக்கு ஏற்ற மாதிரி அந்த ஸ்கிரிப்ட் இருக்குது. அந்த ஸ்கிரிப்டை வாங்கின நம்ம ஜானி வீட்டுக்கு போய் அந்த ஸ்கிரிப்டை ஃபுல்லாக படித்து பாடுறாரு. இதை படித்ததும் அந்த கேரக்டரில் இருந்த பைரட்ஸ் எல்லாம் எப்படி வாழ்ந்தாங்க அப்படின்னு ஸ்டடி பண்ணுறாரு. இதை பர்ஃபெக்டாக பண்ணணும் முடிவும் பண்ணுறாரு. அதை டைரக்டர் முன்னாடி நடித்து காட்டுறாரு. ஆனால் இந்த டைரக்டருக்கு இவர் நடித்த விதமே பிடிக்கல. பட் ப்ரொடியூசர் மட்டும் நம்ம ஜானி மேலே இருக்கிற நம்பிக்கையினால சரி படத்துக்கு ஓகே சொல்கிறாரு. நம்ம ஜானியும் ஃபுல் எஃபர்ட் போட்டு ஒர்க் பண்ணுறாருங்க இந்த படத்துக்காண்டி. படமும் முடியுது, படம் ரிலீஸும் ஆகுது. படம் சும்மா தாறு மாறு செம மாசாக இருந்திருக்குதுங்க. இவரோட லைஃப் ஃபுல்லாக ப்ராப்ளமாக இருந்தாலும் இவரோட அம்மா அப்பா 2 பேர்த்து ப்ராப்ளம் இருந்து ஒய்ஃபும் விட்டுட்டு போயிட்டுமே இத்தனையிலும் இவரோட நடிக்கணும் அந்த ஒரு கான்சன்ட்ரேஷனான மட்டும்தான் இவர் இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்காரு. இவரோட லைஃப்பில் இவ்வளோ கஷ்டத்துலையும் இவரோட கான்ஃபிடன்ஸ் மட்டும்தாங்க இவ்வளோ தூரம் இவர் மேலே வர்றதுக்கு காரணம். இதிலிருந்து யார் என்ன சொன்னாலும் சரி, நம்மளோட லைஃப் நம்மளுக்குங்க, யாருக்காக யாரும் ஒன்றும் வாழ போகிறதில்ல. அதனால் கான்ஃபிடண்ட்டாக இருங்க, எந்த ஒரு விஷயத்துலையும் விட்டு தராதுங்க. உங்கள் திறமையை எவ்வளோ தூரம் டெவலப் பண்ணி வெளியில் காட்ட முடியுமோ காட்டுங்க.